வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல ஈச்சர் 485 டிராக்டர் கொடுத்தருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஈச்சர் 485 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2021 மேனுஃபேக்சருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2022 தான் ஆயிருக்குதுங்க. உங்களுக்கு புக் நடப்புகள் கரண்ட்ல இருக்கக்கூடிய வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் ஓடிக்குதுங்க. 210 மணி நேரம் மட்டும்தான் இந்த வண்டி ஓடிக்குதுங்க. புத்தம்புது வண்டி கண்டிஷன்லயே இருக்கக்கூடிய புதிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, உங்களுக்கு மெயினாக இந்த வண்டியில் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா சென்டர் கியர் டிரைவ் வந்துடுதுங்க. உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய PTO பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 பிளேட் ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய ஈச்சர் 485 டிராக்டருங்க. இந்த டிராக்டர் அதே போல இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல திருச்செங்கோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இல்லாம தெளிவான ஜெனின் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஈச்சர் 485 வண்டிங்க. வண்டி பார்த்துங்க சென்டர் கீ டிரைவ்னு சொன்னேன் இல்லைங்களா. உங்களுக்கு கீ டிரைவ் பார்த்தீங்கன்னா இது சைடில் கிடையாதுங்க. உங்களுக்கு சென்டர்லேயே வந்ததுனால ஓட்டருக்கு சுலபமாக இருக்குதுன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டர் அதே போல் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,86,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட் எல்லாம் பார்த்துக்குங்க, சின்ன கீரல் கூட இல்லாத அளவுக்கு தெளிவான கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஈச்சர் வண்டிங்க. நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.